கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பாவத்திற்கு நோ சொல்லு, பரிசுத்தத்திற்கு எஸ் சொல்லு என்ற தலைப்பின் வாயிலாக ஒரு சில நிமிடங்கள் உங்களோடு நான் பேசுவதிலே கர்த்தருக்குள்ளே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வேதம் சொல்லுகிறது, ஆதியிலே தேவன் மனிதனை உண்டாக்கும் பொழுது அவருடைய சாயலிலே மனிதனை உண்டாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. உதாரணத்துக்கு இந்த கண்ணாடி கிளாஸில் இருக்கிற இந்த தண்ணீரை நீங்க பாருங்கள். தண்ணீரில் எந்த விதமான மாசு இல்லாமல் இருக்கிறது. இதே போலத்தான் ஆதியிலே தேவன் மனிதனை உண்டாக்கும் பொழுது மாசு இல்லாதவனாய், பிழை இல்லாதவனாய், கரை இல்லாதவனாய், அழகு நிறைந்தவனாய், செம்மையானவனாய் தேவன் மனிதனை உண்டாக்கினார் என்று வேதம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. அப்படி அவருடைய சாயலிலே தேவன் மனிதனை உண்டாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய சாயல் என்ன? அவருடைய சாயல் கரையில்லாதது, அவருடைய சாயல் பிழை இல்லாதது, அவருடைய சாயல் பரிசுத்தம் உள்ளது, அவருடைய சாயல் குற்றமற்றது, அவருடைய சாயல் அழகு நிறைந்தது. அப்படிப்பட்ட சாயலில் தான் தேவன் மனிதனை செம்மையானவனாய், அழகு நிறைந்தவனாய் உண்டாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி உண்டாக்கப்பட்ட மனிதன் காலப்போக்கிலே தன்னைத்தானே கெடுத்து கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. பல உபாய தந்திரங்களை தனக்கென்று தெரிந்து கொண்டு தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படியாமல், தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல், பரிசுத்தத்தை விட்டு விலகி மனுக்குலம் பாவத்திலே விழுந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பாவத்தில் விழுந்து கொண்டு இருக்கலாம். ஒருவேளை பாவ சூழ்நிலைகள் கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுகிறேன், உங்களை கட்டி எழுப்ப இந்த நாட்களில் தேவன் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட மனிதன் தான் கரைபற்றவனாய் வாழ ஆரம்பித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அழகு நிறைந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே, இவருடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில் கரை உண்டாக ஆரம்பித்தது என்று வேதம் சொல்லுகிறது. எது ஒரு மனிதனை கரைப்படுத்தும்? வேதம் சொல்லுகிறது, விபச்சாரம் ஒரு மனிதனை கரைப்படுத்தும், வேசித்தனம் கரைப்படுத்தும். ஒரு மனிதனை விபச்சாரம் கரைப்படுத்தும், வேசித்தனம் கரைப்படுத்தும், பொல்லாத சிந்தனைகள் கரைப்படுத்தும், பொய் கரைப்படுத்தும், தூசணம் ஒரு மனிதனை கரைப்படுத்தும். இப்பொழுது பாருங்கள், அவருடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில் இப்ப கரை விழ ஆரம்பித்தது. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கெட்டுப்போவதற்கு ஒரு நாளும் பரிசுத்த ஆவியானவர் காரணமே கிடையாது. நீங்கள் கெட்டுப்போவதற்கு நீங்களே காரணமே ஒழிய தேவன் ஒரு நாளும் காரணர் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில கரை விழுந்துருச்சு, என்னுடைய வாழ்க்கை பிழையுள்ளதாய் மாறிவிட்டது, என்னுடைய வாழ்க்கை பரிசுத்தமற்றதாய் மாறிவிட்டது என்று சொல்லி ஒருவேளை நீ கலக்கத்தோடு இந்த வீடியோவை நீ பார்த்து கொண்டு இருக்கலாம். உன் கலக்கத்தை மாற்ற இந்த நாட்களிலே தேவன் உனக்கு ஒரு 3 விதமான ஆலோசனைகள் கொடுக்கிறார். நீ பரிசுத்தமாய் வாழுவதற்காக திரும்பவும் உனக்கு ஒரு வாய்ப்பை தேவன் கொடுக்கிறார். எது ஒரு மனிதனை பரிசுத்தப்படுத்தும்? முதலாவது, தேவனுடைய வார்த்தை ஒருவனை பரிசுத்தப்படுத்தும். இரண்டாவது, தேவனுடைய ரத்தம் ஒருவனை பரிசுத்தப்படுத்தும். மூன்றாவது, இயேசு கிறிஸ்துவே ஒரு மனிதனை பரிசுத்தப்படுத்துவார். ஒருவேளை இந்த 3 காரியங்கள் வாயிலாக நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். நான் தேவனுடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டு இருக்கிறேன், தேவனுக்குள்ளாக நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், தேவனுடைய வார்த்தையை நான் கடைபிடிக்கிறேன், ஆனா ஒரு நாளும் என்னுடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் மாறவில்லையே என்று ஒரு அங்கலாய்ப்போடு நீ இருக்கலாம், ஒரு ஏமாற்றத்தோடு இருக்கலாம். இன்றைக்கு உனக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுகிறேன். என்றைக்கு தேவனுடைய பிள்ளை பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்குள்ள உலாவ விடுகிறீங்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கை பரிசுத்தமாய் மாறும். இதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களை கையை உயர்த்தி ஒரு ஆமேன் என்று சொல்லலாமே. வேதம் சொல்லுகிறது, நான் உங்களுக்குள்ளே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன். என்றைக்கு ஒரு தேவனுடைய பிள்ளை பரிசுத்த ஆவியானவரை, தன்னை உண்டாக்கின தெய்வத்தை ஒரு மனிதன் அவருக்குள்ளே உலாவ விட ஆரம்பிக்கிறானோ, பரிசுத்த ஆவியானவர் உலாவ உங்களுடைய வாழ்க்கை அவரை போன்று பிழை இல்லாததாய், பரிசுத்தமுள்ளதாய் மாறும் என்பதிலே சந்தேகமே இல்லை. இப்பொழுது பாருங்கள், அவருடைய சாயலிலே மீண்டும் உங்களுடைய வாழ்க்கை மாறிவிட்டது. ஒருவேளை நீங்க பாவத்தில் இருக்கலாம், ஒருவேளை பிழையுள்ளவர்களாய் நீங்க இருக்கலாம். இன்றைக்கு அவரை உங்களுக்குள்ள உலாவ விடும் பொழுது உங்க வாழ்க்கை பரிசுத்தமுள்ளதாய் மாறும். கடைசியாக சொல்லி முடிக்கிறேன், நல்ல எண்ணங்களை நடு வீட்டில் சேர்த்து கொண்டால் கெட்ட எண்ணங்கள் உங்கள் கேட்டை தாண்டி போய்விடும். ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.